வெல்கம் டு பயோதுளி 10th ஸ்டாண்டர்ட் லெசன் 14. இந்த லெசன்ல நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய அடுத்த கொஸ்டின் இன் வாட் ஆர் ஹார்ட் சவுண்ட்ஸ், ஹவு தே ஆர் ப்ரொடியூஸ்டு, வாட் இஸ் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் வால்ஸ் இன் தி ஹார்ட். இந்த ரெண்டு கொஸ்டின் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல பாருங்க, ஹார்ட் சவுண்ட். நமக்கு அந்த ஹார்ட் சவுண்டுங்கிறது லப் டப்புங்கிற சத்தம் கேட்கும் இல்லையா? அந்த லப் டப்புங்கிற சத்தம் எப்படி கேட்கும்னா, நம்ம இதயத்துல 3 வால்வு இருக்கும். அதாவது ட்ரைகஸ்பீட் வால்வு, பைகஸ்பீட் வால்வு, செமி லூனார் வால்வ் அப்படின்னு சொல்லி 3 வால்வு இருக்கும். அந்த 3 வால்வும் ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகுறதுனாலதான் நம்ம இதயத்துல அந்த லப் டப்ங்கிற சவுண்ட் கேக்குது. த ரிதமிக் க்ளோஷர் அண்ட் ஓப்பனிங் ஆஃப் த வால்வ். ஸோ அந்த வால்வ் கண்டினியூஸா க்ளோஸ் ஆயிட்டு ஓப்பன் ஆகுது, க்ளோஸ் ஆயிட்டு ஓப்பன் ஆகுது. அப்படி பண்றதுனால தான் நமக்கு என்ன வருது? ஹார்ட்ல சவுண்டுங்கிறது வருது. ஃபர்ஸ்ட் சவுண்டு லப்னு ஒரு சத்தம் கேட்கும், செகண்ட் சவுண்டு டப்னு ஒரு சத்தம் கேட்கும். இப்ப இந்த ஃபர்ஸ்ட் சவுண்டுங்கிறது எங்கேருந்து ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னா, ட்ரைகஸ்பீடு அப்புறம் பைகஸ்பீடுங்கிற வால்வு க்ளோஸ் ஆகுறதுனால ப்ரொடியூஸ் ஆகுற சவுண்டு தான் லப். டப்புங்கிற சவுண்ட் பார்த்தோம்னா, செமி லூனார் வால்வு இருக்கு இல்லையா, அது க்ளோஸ் ஆகுற சவுண்டு தான் என்னன்னா டப்பு. இந்த 2 சவுண்டும் பார்த்தோம்னா ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல நடந்து முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தோம்னா, ஹார்ட்ல உள்ள வால்ஸோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ வால்வுங்கிறது ஒரு மஸ்குலர் ஃபிளாப்ஸ், அதாவது ஒரு தளர்வான ஒரு தசை. அந்த தசை என்ன பண்ணுது அப்படின்னா, ரெகுலேட் த ஃப்ளோ ஆஃப் பிளட் இன் எ சிங்கிள் டைரக்ஷன் அண்ட் பிரிவென்ட் பேக் ஃப்ளோ ஆஃப் பிளட். ஸோ அந்த வால்வுகள் என்ன பண்ணுதுன்னா, நம்மளோட ரத்த ஓட்டத்தை சீர்படுத்துது. அதாவது நம்ம ரத்தம் எப்போதுமே ஒரே டைரக்ஷன்ல தான் ஓடிக்கிட்டே இருக்கணும். அது பேக் ஃப்ளோ ஆகக்கூடாது, பின்னோக்கி வரக்கூடாது. ஒருவேளை இதயத்திலிருந்து வெளில வர ரத்தம் ஒரு பின்னோக்கி வந்துச்சு அப்படின்னா, இதயத்துல அந்த ஆக்சிஜன் பிளட்டும் கார்பன் டை ஆக்சைடு பிளட்டும் ஒன்னோட ஒண்ணு கலந்து போயிடும். அப்படி கலக்கக்கூடாது. ஏன்னா நம்ம உடம்புல உள்ள செல்களுக்கு என்ன வேணும்? ஆக்சிஜன் ரிச் பிளட் தான் வேணும். அப்ப அது ஒன்னோடு ஒண்ணு கலக்காம இருக்கிறது யாரு பிரிவென்ட் பண்றா அப்படின்னா, இந்த வால்வ் தான் பிரிவென்ட் பண்ணுது. அந்த ரத்தத்தை சிங்கிள் டைரக்ஷன்ல மூவ் பண்ண வைக்குது. ரத்தம் பின்னோக்கி வர்றதை தடுக்குது.